இன்றைக்கி இன்னொரு ஹெல்தி ரெசிபி கொள்ளு ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ரொம்ப குளிர்காலமாக இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் இருமல் சளி அதிகமாக இருக்குது. நீங்கள் வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் இதை வச்சு கொடுங்க. நான் கொள்ளு 5 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இன்றைக்கி நான் தொகையிலும் பண்ண போகிறனால கொஞ்சம் நிறைய எடுத்திருக்கேன். நீங்கள் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க ரசத்துக்குன்னா. நான் கொள்ளு வேக வச்ச அந்த தண்ணி சூடாக இருக்கு இல்லையா, அதையே நான் புளி ஊற வச்சுக்கிறேன். ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளி இருந்தால் போதும். இதுக்கு கூட கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் ஜீரகம், வரமிளகா, கொஞ்சம் தனியா சேர்த்து நல்லா வறுத்துட்டு, இது கூட ஒரு 2, 3 பல்லு பூண்டு, ஒரு 2 சின்ன வெங்காயம் வச்சு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு 2, 3 ஸ்பூன் கொள்ளு நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். நீங்கள் இந்த கொள்ளு வெறுமனே வேக வச்சு சுண்டல் கூட பண்ணி கொடுக்கலாம். காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் மிளகாயை அவாய்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மிளகு சேர்த்து போட்டுக்கோங்க. நான் கொள்ளு வேக வச்ச அந்த தண்ணியிலேயே புளியை ஊற வச்சேன் இல்லையா, சூடான தண்ணியை ஊற்றுனதுனால சீக்கிரமாக புளி ஊறிடுச்சு. நான் அந்த புளி தண்ணியை நல்லா கரைச்சிட்டு புளியை வடிகட்டி எடுத்துக்கிறேன். இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது வாரத்தில் 1 நாள் 2 நாள் கண்டிப்பாக வச்சு கொடுங்க. சளி தொல்லை கண்டிப்பாக இருக்காது. இது தாளிச்சிடுங்க. கடைசியாக ஒரு 2, 3 ஸ்பூன் எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சிட்டு, அதில் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புளி தண்ணியை ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா புளி கொஞ்சம் புளிப்பாக இருந்ததுன்னா நல்லா இருக்காது ரசம். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆப்ஷனல், பட் நான் ரசத்துக்கு எப்பயுமே மஞ்சத்தூள் போடுவேன். இது கூட கொஞ்சம் தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி குழம்பு, ரசம் இதுக்கெல்லாம் நீங்கள் கல்லுப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதான். நீங்கள் சூடு சாதத்தில் கொள்ளு ரசம் வச்சு கொடுங்க. இல்லை வெறுமனே நீங்கள் டம்ளரில் ஊற்றி குடித்தாலும் நல்லாயிருக்கும். ரசத்தை கொதிக்க விடாமல் நுரக்கட்டினதையும் ஆஃப் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.